ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா எந்தெந்த திரைப்படங்களை எந்தெந்த ஓடிடி தளங்களை என்னைக்கு ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்றதை பற்றி பார்க்க போகிறோம். அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற படம் பேர் என்ன பார்த்தீங்கன்னா லால் சிங் சத்தா. இந்த படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா அமீர் கான் நடிச்சிருக்காரு. ஹீரோயினியாக பார்த்தீங்கன்னா கரீனா கபூர் நடிச்சிருக்காங்க. நாகா சைத்தன்யா மற்றும் பபன்லாம் அந்த படத்தை நடிச்சிருக்காங்க. அந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் ட்ராமஸ் மூவி. இந்த படத்தோட டேரக்டர் யாருன்னா அவிச்சந்தன் அவர்கள் தான் அந்த படத்தை இயக்கியிருக்காரு. இந்த படத்துக்கான ஐஎன்டி ரேட்டிங் எல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா 10க்கு 5 ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தை ஆகஸ்ட் மாதம் ஹிந்தி தமிழ் போன்ற லாங்குவேஜில் கிராண்டாக தேட்டரிக்கெல்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த படத்தோட அப்டேட்னா இந்த படத்தை பார்த்தீங்கன்னா இப்போ ஓடிடியில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அந்த படத்துக்கான ஓடிடிஸ் யார் வாங்கியிருக்காங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ் அவங்க தாங்க வாங்கியிருக்காங்க. அவங்க இந்த படத்தை இப்போ ப்ரீமியர் பண்ண போகிறாங்கன்னா இந்த மாதம் லாஸ்ட் வீக்கு ப்ரீமியர் பண்ண போகிறாங்க. அடுத்த படத்தோட பேர் என்ன பார்த்தீங்கன்னா பிம்பிசாரா. இந்த படத்தில் ஹீரோவாக நந்தமுறை கல்யாணம் நடிச்சிருக்காரு. ஹீரோயினியாக பார்த்தீங்கன்னா சம்யுக்தா மேனன் நடிச்சிருக்காங்க. கேத்ரின் ரீசா மற்றும் பபன்லாம் அந்த படத்தை நடிச்சிருக்காங்க. அந்த படம் பார்த்திங்கன்னா ஒரு அட்வென்ச்சரான மூவி. இந்த படத்தோட டேரக்டர் யாருன்னா மல்லிடி வசிதா அவர்கள் தான் அந்த படத்தை இயக்கியிருக்காங்க. அந்த படத்துக்கான ஐஎன்டி ரேட்டிங் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 10க்கு 6.5 ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த படத்தை ஆகஸ்ட் மாதம் 2 தேட்டரிக்கெல்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த படத்தோட அப்டேட் என்னன்னா இந்த படத்தை இப்போ ஓடிடியில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அந்த படத்துக்கான ஓடிடிஸ் யார் வாங்கியிருக்காங்கன்னா ZEE5 அவங்க தாங்க வாங்கியிருக்காங்க. அவங்க இந்த படத்தை என்றைக்கு ப்ரீமியர் பண்ண போகிறாங்கிறது அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் இருக்குங்க. அடுத்த படத்தோட பேர் என்ன பார்த்தீங்கன்னா காமன் மேன், அதாவது நான் மிருகமாய் மாற. இந்த படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா சசிகுமார் நடிச்சிருக்காரு மற்றும் பபன்லாம் அந்த படத்தை நடிச்சிருக்காங்க. அந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. இந்த படத்தோட டேரக்டர் யாருன்னா சத்யசிவா அவர்கள் தான் அந்த படத்தை இயக்கியிருக்காரு. இந்த படத்துக்கான மியூசிக் டைரக்டர் ஜிப்ரான் அவர்கள் தான் அந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஃபர்ஸ்ட்டுக்கு மட்டும் ஒரு சின்ன கிளிப்ஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த படத்தோட அப்டேட்னா இந்த படத்தை பார்த்தீங்கன்னா இப்போ அக்டோபர் மாதம் தேட்டரிக்கெல்லாம் ரிலீஸ் பண்ண போகிறதாக இப்போ அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த படத்துக்கான ஓடிடிஸ் யார் வாங்கியிருக்காங்க நம்ம சன் நெக்ஸ்ட் அவங்க தாங்க வாங்கியிருக்காங்க. நீங்கள் இந்த 3 படத்தில் எந்த படத்துக்காண்டி ரொம்ப வெயிட் பண்ணி நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற மூவிஸ் ஆட நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் கொடுங்க. அப்போ தாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். பை.